டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சுராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சுவராஜில் 744 FE மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 2013 மாடலுங்க. பிரேக் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். ஸ்டேரிங் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. 4 டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் டயர் தான், MRF டயரு. ஏவரேஜ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 50% வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான் 4 டயருமே. டயர் பாயிண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஃபிட்டிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இல்லை. கம்பெனி ஃபிட்டட் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. 2013 மாடலுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து ஃபைனலாக என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 2,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் வந்து பழனியில் தாங்க இந்த வண்டி வந்து இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்குங்க. ஸ்வராஜில் 744 FE மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.